கிச்சனுக்கு வாங்க போலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ் vlog தான் பார்க்க போறோம். வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் வாட்டர்மெலன் ஐஸ்கிரீம் தான் செய்ய போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து வாட்டர்மெலன் வந்து கட் பண்ணி வந்து ஜூஸ் போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஜூஸ்ல வந்து சால்ட், சுகர், லெமன் ஜூஸ் சேர்த்துருக்காங்க. இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து செய்யறதுக்கு பார்த்தா எனக்கு வாட்டர்மெலன்னா ஐஸ்கிரீமாக செஞ்சு தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஐஸ்கிரீம் மோல்டை வந்து நான் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து 1 by 1 நான் ஃபில்அப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஐஸ்கிரீமை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 2 ஹவர்ஸில் வந்து சூப்பராக செட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரோசன் எல்சா வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சதுனால நான் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துடலாம். இது வந்து ஃப்ரோசன் எல்சா பொம்மை. இது வந்து தலைக்கு மேலே மாட்டிக்கலாம், நம்மளுக்கும் மாட்டிக்கலாம், இல்லை பொம்மைக்கு மாட்டிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ செயின் இருக்குது, அது நம்மளுக்கும் பத்தாது, அந்த பொம்மைக்கும் பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த பார்பியோட செப்பல் வந்து கழட்டிக்கலாம் இல்லை மாட்டிக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இப்போ தம்பி வந்து ரிமோட் கார் வந்து வாங்கியிருக்கான். அந்த ரிமோட் கார் கலர் அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவன் ரொம்பவே விரும்பி வாங்கினா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்குமே என் பார்பி ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்க ஜாலியாக லீவில் விளையாட போகிறோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து அந்த பொம்மையோட இந்த பொம்மை தான் பிடிக்கும். இப்போ எங்கேயாவது ரிமோட் கார் வந்து நல்லா ஓட்டிகிட்டு இருக்கான். அவனுக்கும் நல்லா இருக்கு, அவனுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் ஹாப்பி வந்து நான் பார்க்கவே முடியல. அவன் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தான். நெக்லஸ் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த நெக்லஸ் வந்து நான் ஹேண்ட்பேக் கைக்குள்ளே தான் போகுது, ஏன் தலைக்கும் போக மாட்டேது. ஆனால் பார்பிக்கு வந்து நம்ம டைட் பண்ணி போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பார்பிக்குமே இந்த பொம்மையோடதுமே கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம் செப்பலை. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பொம்மையோட இந்த பொம்மை வந்து அவ்வளோ முடி இருக்குது. அதே மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த பொம்மையோட அந்த பொம்மை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பார்பியில் உங்களுக்கு எந்த பார்பி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நிசாமஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய் பாய் ஹாய்.